ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆர்ஆர்பி என்டிபிசிக்கு டைப்பிங் டெஸ்ட்டுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ டைப்பிங் டெஸ்ட்டுக்கு குவாலிஃபை ஆகிறது ஈஸியாக கஷ்டமா, ஸோ அதில் எரர் எப்படி கேல்குலேட் பண்ணுவாங்கன்றத லாஸ்ட் டைம் நடந்த என்டிபிசியோடைய அஃபிஷியல் நோட்டீஸ் வச்சு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். டைப்பிங் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் அண்ட் சீனியர் கிளர்க் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு போகணுன்னா கண்டிப்பாக டைப்பிங் டெஸ்ட்டுக்கு நீங்கள் குவாலிஃபை ஆகிறது மேண்டட்டரி. ஓகேவா? ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஓகே. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமாக ரிலீஸ் பண்ண நோட்டீஸ். ஓகேவா? அதாவது டைப்பிங் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட அஃபிஷியல் நோட்டீஸ் தான் இது. ஓகேவா? ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னா 2022 ஆகஸ்ட் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதை எக்ஸாம் டைப்பிங் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ ஜூலை 18 தான் பார்த்தீங்கன்னா இந்த CBD2 அதில் டைப்பிங் குவாலிஃபை ஆகிறதுக்கான கட் ஆஃப் டைப்பிங் டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கான கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஜூலை 18 ரிலீஸ் பண்ணாங்க. ஆகஸ்ட் 12 எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ 25 டேஸ் தான் டைம் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் எழுதுனீங்க பார்த்தீங்களா, அந்த CBT1 உடைய ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் CBD2 எப்படி இந்த ஷார்ட் டைமில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் லாஸ்ட் டைம் வச்சாங்க. ஓகேவா? ஸோ அதனால் ரிசல்ட் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து டைப்பிங் டெஸ்ட் வேகமாகவே கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் வருமா வராதான்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிருக்காம டைப்பிங் டெஸ்ட்டுக்கு நீங்கள் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணாதான் நீங்கள் கிளியர் பண்ண முடியும். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இதில் டைப்பிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதில் 30 வேர்ட்ஸ் பெர் மினிட் நீங்கள் 30 வேர்ட்ஸ் பெர் மினிட் நீங்கள் அடிச்சிருக்கணும். ஓகேவா? ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் 30 வார்த்தை. அதாவது மொத்தம் இந்த எக்ஸாம் உடைய டைமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் அப்படின்னா 10 நிமிஷம் தான் நடக்கும். ஓகேவா? வெறும் 10 நிமிஷம் தான். இந்த 10 நிமிஷத்தில் அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 30 வேர்ட்ஸ் அடிக்கணும். அப்போ 10 நிமிஷத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக 300 வேர்ட்ஸ் நீங்கள் அடிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் நீங்கள் குவாலிஃபை. அதாவது அப்போ தான் உங்கள் பேப்பரே எவலேட் பண்ணுவாங்க. 300 வேர்ட்ஸ் நீங்கள் அடிச்சிருந்தா தான் உங்களோட இதை எவலேட்டே பண்ணுவாங்க, இல்லைனா எவலேட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? இது இங்கிலீஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் 10 மினிட்ஸில் நீங்கள் 300 வார்த்தை நீங்கள் அடிக்கணும். ஓகேவா? இது ஹிந்தியாக இருந்துச்சுன்னா அதில் 250 வேர்ட்ஸ் நீங்கள் அடித்தா போதும். ஓகேவா? ஸோ இதில் ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று இங்கிலீஷ் டைப்பிங், இன்னொன்று ஹிந்தி டைப்பிங். ஓகேவா? இங்கிலீஷாக இருந்துச்சுன்னா 300 வேர்ட்ஸ் நீங்கள் அடிக்கணும் 10 நிமிஷத்தில். அதே மாதிரி ஹிந்தியாக இருந்தால் 250 வேர்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது எக்ஸாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மாடல் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஒரு நிமிஷம் ப்ராக்டிஸ். ஓகேவா? ஸோ டைப்பிங் டெஸ்ட் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இதில் இதுதான் ஒரு விண்டோ அப்படின்னா, இதில் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பேசேஜ் இருக்கும். ஓகேவா? கீழே இந்த இடம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற இடம். இங்கே நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மேலே பார்த்துட்டு அதாவது சிஸ்டமே பாதியாக பிரித்த மாதிரி இருக்கும். புரியுதா? ஸோ மேலே பேசேஜ் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கீழே அடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதை எப்படின்றத அவன் டிஸ்பிளே பண்ணுவான், என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படின்றத அவன் காட்டுறதுக்காக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவான்னா 1 மினிட் ஸோ டைப்பிங் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட் விட்டுருவான். ஓகேவா? 30 செகண்ட் பிரேக் இருக்கும். அது முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். 10 நிமிஷம் தான் நடக்கும், 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இதில் 300 வார்த்தை நீங்கள் அடிக்கணும். ஓகேவா? ஒரு 10 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 300 வார்த்தை அடிக்கணும். இதில் 5% எரர் இல்லை இக்னோர் பண்ணிப்பான். ஓகேவா? 300 வேர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 5%ன்றது 15 மிஸ்டேக். ஓகேவா? ஸோ இதில் 15 மிஸ்டேக்கை என்ன பண்ணுவான்னா அவன் மொத்தமாக இக்னோர் பண்ணிப்பான். அதுக்கு மேலே நீங்கள் மிஸ்டேக் விட்டீங்க, 300 வார்த்தை தான் அடிச்சு நீங்கள் 15க்கும் மேலே நீங்கள் எரர் விட்டீங்கன்னா டிஸ்குவாலிஃபை. ஓகேவா? ஸோ இதில் குவாலிஃபை ஆக முடியாது. இதில் ஹாஃப் எரர், ஃபுல் எரர் அப்படின்ட்டு 2 விதமாக வச்சுருக்காங்க. ஓகேவா? நான் அதை பின்னாடி சொல்கிறேன், எதெல்லாம் ஃபுல் எரரில் வரும், எதெல்லாம் ஹாஃப் எரரில் வரும்ன்ட்டு. ஓகேவா? ஸோ இதில் இங்கே டோட்டல் மிஸ்டேக் எப்படி கேல்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ ஃபுல் மிஸ்டேக்கு. ஓகேவா? அதாவது ஃபுல் மிஸ்டேக்கையும் ஹாஃப் மிஸ்டேக்கு டிவைடட் பை 2 இது ஈக்குவல் டு பண்ணாதான் அதுதான் டோட்டல் மிஸ்டேக். ஏன்னா ஹாஃப் மிஸ்டேக்ன்றது 2 ஹாஃப் மிஸ்டேக் சேர்ந்தாதான் ஒரு ஃபுல் எரராக வரும். புரியுதா? ஸோ அப்போ அதுதான் டோட்டல் மிஸ்டேக்கை அவன் கேல்குலேட் பண்ணுவாங்க. ஓகேவா? இதில் ஃபைனல் கவுண்ட் ஆஃப் மிஸ்டேக், மொத்தமாக ஃபைனலாக நீங்கள் எவ்வளோ மிஸ்டேக் எடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறது எவ்வளோனா, டோட்டல் நம்பர் ஆஃப் மிஸ்டேக் நீங்கள் எவ்வளோ மிஸ்டேக் விட்டுருக்கீங்களோ அதில் 5% நீங்கள் டைப் பண்ணதில் 5% மிஸ்டேக்கை இக்னோர் பண்ணிப்பான். அதான் சொன்னேன்ல, 5% ஆஃப் டோட்டல் வேர்ட்ஸ் டைப்பில் இக்னோர் பண்ணிடுவான். ஸோ அதுதான் ஃபைனல் மிஸ்டேக்காக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ஒருவேளை நீங்கள் 400 வேர்ட்ஸ் அடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 400 வேர்ட்ஸ் அடிச்சிங்கன்னா இதில் 5%ன்றது எவ்வளோனா 20 மிஸ்டேக். ஸோ அப்போ 20 மிஸ்டேக் வரைக்கும் இங்கே இக்னோர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இக்னோர் பண்ணிப்பான்.
ஓகேவா? ஸோ அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேர்ட்ஸை நீங்கள் அதிகமாக அடிக்கிறீங்களோ அதில் 5% கால்குலேட் பண்ணும்போது அதிகமான மிஸ்டேக் வரும். அதை நீங்கள் இக்னோர் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதா? ஸோ அப்போ நீங்கள் அதிகமாக அடிச்சிங்கன்னா கொஞ்சம் சேஃப். அதே மாதிரி அக்யூரசி மெயின்டைன் பண்ணணும். அதிகமாக அடிக்கிறேன்ட்டு நீங்கள் தப்பாக அடிச்சிட்டிங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் அதிகமாக போயிடும். இதில் இன்னொன்று என்னன்னா, இதில் பேக் ஸ்பேஸ் இருக்காது. நீங்கள் தப்பு விட்டீங்கன்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பேக் ஸ்பேஸை வந்து டிசபிள் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் கரெக்ட் பண்ண முடியாது. ஓகேவா? விட்டிங்கன்னா நீங்கள் ஏதாவது தப்பாக ஒரு வார்த்தை நீங்கள் பக்கத்தில் உள்ள கீயை அமைக்கிட்டீங்கன்னா அது ஒரு ஃபுல் எரர். ஓகேவா? ஸோ நீங்கள் கரெக்ட் பண்ணவும் முடியாது. பேக் ஸ்பேஸை டிசபிள் பண்ணி வச்சிருப்பான். ஓகேவா? ஸோ இதில் இப்போ எரர் வந்து என்ன மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இதுதான். இப்போ வந்து இங்கே டைப்பிங் ஸ்பீடை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்கான். டோட்டல் நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் டைப்டு மைனஸ் ஃபைனல் கவுண்ட் ஆஃப் மிஸ்டேக் இன்ட்டு 10 டிவைடட் பை டைம். எவ்வளோ நேரம்னா 10 நிமிஷம் நடக்குதா? ஸோ இது படி கால்குலேட் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ வேர்ட்ஸ் பெர் மினிட் அடிச்சிருக்கோன்றது தெரிய வரும். அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் அவன் கொடுத்துருக்கான். இப்போ நீங்கள் ஒரு 400 வேர்ட்ஸ் நீங்கள் அடிச்சிருக்கீங்க 10 நிமிஷத்தில். ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 ஃபைனல் கவுண்ட் ஆஃப் மிஸ்டேக் 10 ஃபைனல் மிஸ்டேக் வந்திருக்கு. அப்போனா உங்களுடைய ஸ்பீடு என்னவா இருக்கும் அப்படின்னா, இங்கே 400 மைனஸ் எவ்வளோ 10 மிஸ்டேக்கா 10 into 10 ஸோ 100. அப்போ 400 மைனஸ் 100 300 டிவைடட் பை 10 30 வேர்ட்ஸ் பெர் மினிட் வருது. ஓகேவா? ஸோ இப்போ இதே நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். இப்போ நீங்கள் 400 வேர்ட்ஸ் நீங்கள் அடிச்சிட்டீங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ஓவராலாக விட்ட மிஸ்டேக் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 மிஸ்டேக் நீங்கள் விட்டீங்க. ஓகேவா? 25 மிஸ்டேக் விட்டீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ உங்களுடைய ஸ்பீடு என்னவா இருக்குன்றதை இதில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ 400 மிஸ்டேக்னா எவ்வளோ வந்து மிஸ்டேக் வந்து இக்னோர்ட் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ வார்த்தை அடிச்சிருக்கீங்களோ அதில் 5% வந்து இக்னோர் பண்ணிப்பான். கரெக்டாக? ஸோ அப்போ 400 வார்த்தையில் 5%ன்றது பார்த்தீங்கன்னா எவ்வளோ 20. ஸோ அப்போ 20 மிஸ்டேக் வரைக்கும் என்ன பண்ணிப்பான்னா அவன் இக்னோர் பண்ணிடுவான். புரியுதா? ஸோ அப்போ நீ மொத்தம் அடித்த மிஸ்டேக்கும் பார்த்தீங்கன்னா 25. அந்த 25ல் பார்த்தீங்கன்னா 20 மிஸ்டேக் இக்னோர் பண்ணிட்டான்னா பேலன்ஸ் 5 இருக்குமா? கரெக்டாக? ஸோ இந்த 5 என்னது? இந்த ஃபைனல் கவுண்ட் ஆஃப் மிஸ்டேக். புரியுதா? ஸோ இந்த இக்னோர் பண்ணது போக வர மிஸ்டேக் தான் ஃபைனல் கவுண்ட் ஆஃப் மிஸ்டேக். அப்போ இந்த 5 into 10 ஓகேவா? இங்கே 10ஓட மல்டிப்ளை பண்ணால் 50. ஸோ அப்போ 400 மைனஸ் 50 350 டிவைடட் பை 10 35 வேர்ட்ஸ் பெர் மினிட். ஓகேவா? இதுதான் உங்களுடைய ஸ்பீடாக இருக்கும். புரியுதா? ஸோ இதுதான் அவன் வந்து ஃபைனலாக நீங்கள் கால்குலேட் பண்ணி வரும்போது 30க்கு கீழே போயிடக்கூடாது. இந்த ஸ்பீடு வந்து 30க்கு கீழே இருந்துச்சுன்னா இங்கே டிஸ்குவாலிஃபைட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இதில் அதே மாதிரி 300 வார்த்தை நீங்கள் அடிக்கவே இல்லை அப்படின்னா அவங்க இதை எவால்யூட்டே பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ்டேக் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்றது. இதில் ஹாஃப் எரர் ஃபுல் எரர்ன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஓகேவா? இது அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், டைப்பிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் சீனியர் கிளர்க் இந்த 2 போஸ்ட்டுக்கு போகணும்னா கண்டிப்பாக டைப்பிங் டெஸ்ட் மேண்டட்டரின்னு சொன்னேன். கரெக்டாக? பட் இதில் சில எக்ஸம்ஷன் இருக்குது. யாருக்கு அப்படின்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸம்ஷன் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் இந்த பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்லேருந்து எக்ஸம்ஷன் வந்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் உள்ள அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை வந்து அவங்க கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். ஓகேவா? யார்கிட்ட சைன் வாங்கினா இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சிவில் சர்ஜன், சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர். ஸோ இவங்ககிட்டலாம் நீங்கள் வந்து இவங்களுடைய யார்ட்டையாவது நீங்கள் இவங்ககிட்ட மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி அவங்க ஒரு லிங்க் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த டைப்பிங் டெஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லிங்க் ஒன்று கொடுப்பாங்க. அதில் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒருவேளை நீங்கள் அப்லோட் பண்ணல, இல்லை அப்லோட் பண்ணது ஏதாவது ஒரு மிஸ்டேக்னால ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு சென்டர் அலாட் பண்ணுவாங்களா, அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் டைரெக்டாகவே கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அங்கே சென்டர்லேயும் நீங்கள் போய் சப்மிட் பண்ணலை அப்படின்னா என்னது, நீங்கள் வந்து இந்த பிடபிள்யூடியில் எக்ஸாம்ஷன் வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் கேட்கல அப்படின்ற மாதிரி அர்த்தமாயிரும். ஓகேவா? அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டைப்பிங் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணுன்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? நீங்கள் அந்த டைப்பிங் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களால் அதாவது நீங்கள் வந்து டைப்பிங் டெஸ்ட்டுக்குள்ள டிஸ்குவாலிஃபைன்னு போட்டுருவாங்க. நீங்கள் டைப்பிங் போஸ்ட் அதாவது ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் ஸோ அதுக்கும் இல்லை சீனியர் கிளர்க்குன்ற போஸ்ட்டுக்கு போக முடியாது. பேஸ்ட் ஆன் யுவர் ப்ரிஃபரன்ஸ் அதே மாதிரி உங்களுடைய மெரிட் மார்க்கை பொறுத்து நீங்கள் வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கு நீங்கள் போக முடியும். ஓகேவா? இந்த டைப்பிங் டெஸ்ட்டுக்கு போக முடியாது. ஓகேவா? அதை தான் இந்த 2 பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ ஹாஃப் எரர் ஃபுல் எரர் இதுக்கு வருவோம். ஓகேவா? இதில் ஃபுல் மிஸ்டேக்குன்றது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விடுறீங்க, இல்லை பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, ஃபார் எவ்ரி சப்ஸ்டியூஷன் ஆஃப் வேர்ட்ஸ் ஃபிகர் பை த ராங் ஒன். ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு நீங்கள் வந்து தப்பாக நீங்கள் ஒரு வார்த்தையை நீங்கள் அடித்தாலோ இல்லை ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலும் அது ஒரு ஃபுல் எரராக கால்குலேட் பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஸோ ஏதாவது ஒரு வேர்ட்ஸை வந்து நீங்களாக ஒன்று சேர்த்துட்டீங்க, ஏதாவது வந்து இப்போ பக்கத்தில் வந்து த இல்லை நீங்கள் த சேர்த்துட்டீங்க,
இல்ல இல்ல சேர்த்துட்டீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்க ஆட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் என்னதுன்னா ஒரு ஃபுல் மிஸ்டேக்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஸ்பெல்லிங் எரரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஃபுல் மிஸ்டேக்னு சொல்றாங்க. ஓகேவா? எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் இது ஹாஃப் எரர். பட் வந்து இங்க என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் எரர். அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எக்ஸாம்பிள் ஸ்பெல்லிங்னு கொடுத்துருக்காங்களா, இதுதான் கரெக்டான வேர்டை, இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி மாற்றி அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகேவா, ஸோ அது வந்து என்ன ஆயிரும்னா ஸ்பெல்லிங் எரர் விட்டாலே அது ஒரு ஃபுல் எரராக கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் நீங்கள் மொத்தமாக ஒரு 4 வேர்டு 5 வேர்டை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலுமே அது ஒமிஷன் கேட்டகரியில் வந்துடும். ஓகேவா? அதுவும் என்ன எடுப்பான்னா மொத்தமாக அந்த 4 வேர்ட்ஸ் விட்டதுக்காக 4 மிஸ்டேக்னு கால்குலேட் பண்ண மாட்டான், ஒரு மிஸ்டேக் தான் எடுத்துப்பான். ஓகேவா? ஆனால் இங்கே கீ ஸ்ட்ரோக் நீங்கள் அதில் உள்ளதை மைனஸ் பண்ணிப்பான். அந்த 4 வார்த்தைக்கான கீ ஸ்ட்ரோக் இருக்குது பார்த்தீங்களா, எத்தனை இது இருக்கோ லெட்டர் இருக்கோ அதோட கீ ஸ்ட்ரோக்கை மைனஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு லைன் இருக்கு, ஒரு லைனை நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணிட்டீங்க, இல்லை குரூப் ஆஃப் வேர்ட்ஸை நீங்கள் திருப்பி அடிச்சிட்டீங்க, மாற்றி அடிச்சிட்டீங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்க்கும்போது பதட்டத்தில் பார்க்கும்போது என்னன்னா இந்த லைனை நீ அடிக்கிறதுக்கு பதிலாக மேலே உள்ள இந்த லைனை நீங்கள் திருப்பி அடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதையும் என்ன பண்ணுவாங்கன்னா அது ரிப்பீட்டேஷனில் வந்துடும். அப்போ அதையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னா அது ஒரு ஃபுல் எரராக கால்குலேட் பண்ணி அதையும் நெக்லெக்ட் பண்ணிடுவான். ஒரே ஒரு மிஸ்டேக்காக தான் அதையும் எடுத்துப்பான்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஆனால் நீங்கள் ரிப்பீட் பண்ணி எடுச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இதெல்லாம் நீங்கள் ரிப்பீட் பண்ணி எடுச்சிருக்கீங்களா, ஸோ அப்போ இதோடைய கவுண்டை எடுத்துக்க மாட்டான். புரியுதா? நீங்க ரிப்பீட் பண்ணதை அவன் திருப்பி எடுத்துக்க மாட்டான். ஓகேவா? ஏன்னா அதையும் நீங்க திருப்பி எடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், அது நீங்க இன்கரெக்ட், நீங்க அடிச்சது இன்கரெக்ட், அதுவும் என்ன ஆயிரும்னா கரெக்டா அடிச்சதுல சேராது. புரியுதா? ஸோ அப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே சேராது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸோ இன்கேஸ் ஒரு வார்த்தை, குரூப் ஒரு வார்த்தை, வேர்ட்ஸ் ஒரு வார்த்தை, இந்த மாதிரி. ஸோ அப்போ 3 வார்த்தை உங்களுக்கு 3 வார்த்தை சேருதா, ஸோ அதை வந்து சேர்க்க மாட்டான்னு சொல்றாங்க. புரியுதா? ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மிஸ்டேக்ல வரும். இது ஹாஃப் மிஸ்டேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பேசிங் எரர். ஓகேவா? ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் வந்து மிஸ்டேக் கொடுவோம். இதில் என்னன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இங்கே இருக்கு, இப்போ ஸ்பேஸ் ஹோப்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்பேஸ் விடாமல் நீங்கள் வந்து அப்படியே ஐ ஹோப் அப்படின்னு அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆயிரும்னா ஒரு ஹாஃப் எரராக கால்குலேட் ஆகும். ஓகேவா? ஏன்னா 2 வேர்ட்ஸுக்கு இடையில ஸ்பேஸ் இருக்கு, அந்த ஸ்பேஸை நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஸ்பேஸ் இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதை நீங்கள் சேர்த்து அடிச்சிருப்பீங்க, அது எல்லாமே ஸ்பேசிங் எரரில் வந்துடும். இதை ஹாஃப் எரராக கால்குலேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பஞ்சுவேஷன் எரர். ஓகேவா? ஸோ ஒரு கமா இருக்கும், இல்லை வந்து கமாக்கு பதிலாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கமா இருக்கும், இது அது பார்க்கும்போது ஃபுல் ஸ்டாப் மாதிரி தெரிஞ்சிருக்கும், நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பஞ்சுவேஷனில் ஏதாவது ஒரு எரர் விட்டிங்கன்னா அதுவும் ஒரு ஹாஃப் மிஸ்டேக்காக கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் எரர். ஸோ when the space left before starting the paragraph or the between the paragraph is not uniform. ஓகே, இதே தான். ஸோ கிட்டத்தட்ட ஸ்பேசிங் எரரு. அதே மாதிரி கேபிட்டலைசேஷன். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற வேர்டு இந்த ராங்கே இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கேபிட்டல் லெட்டரில் இருக்கு, ஆனால் நம்ம அவசரத்தில் என்ன பார்ப்போம், ஸ்மால் லெட்டர் நம்ம டைப் பண்ணி வச்சிருவோம். ஸோ அப்போ இதே மாதிரி என்னன்னா இது ஒரு ஹாஃப் எரராக கால்குலேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போசிஷன் எரர். ஓகேவா? இப்போ ஐ ஹோப்னு இருக்கிற இடத்துல நீங்கள் ஹோப் ஐன்னு அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ஹாஃப் எரர். ஓகேவா? அடுத்து சிலபிஃபிகேஷன் எரர், அதுக்கப்புறம் ஃபால்ட்டி ஆப்ரேஷன், அதுக்கப்புறம் ஒமிஷன். ஓகேவா? ஒமிஷன்றது ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா ஐ ஹோப்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இடையில ஒரு அந்த லெட்டரை வந்து நீங்கள் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆயிரும்னா அது வந்து ஒமிஷன் கேட்டகரியில் வரும், ஹாஃப் எரர். ஓகேவா? பட் இதில் இங்கே ஐ ஹோப்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதை மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிரான்ஸ்போசிஷன் எரர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வேகமாக அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஓகேவா? இங்கே நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே அப்ளைன்னு இருக்கு, அப்ளை பக்கத்தில் 2 இருக்கா, நீங்கள் 2 பார்க்காம அப்ளை ஹிந்தின்னு அடிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. ஹிந்தி அப்ளை நீங்கள் அடிச்சிட்டீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ஹிந்தி பார்க்காம நீங்கள் அடுத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா டிரான்ஸ்போசிஷன் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஆயிரும்னா ஹாஃப் எரர் ஆயிரும். சொல்றது புரியுதா? நீங்கள் ஒரு வேர்டை ஒமிட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஃபுல் எரர், அதே இடத்துல நீங்கள் டிரான்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஹாஃப் எரர் ஆயிரும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி தான் நான் லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையாலாம் கற்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் யோசிச்சோம். ஓகேவா? இந்த மாதிரிலாம் பண்ணால் ஹாஃப் எரர் ஆயிரும் அப்படின்ட்டு. பட் அந்த டைமில் எப்படி யோசிக்க வரும்ன்றது தெரியல உங்களுக்கு. ஒருவேளை அந்த டைம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஒர்க் ஆச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் பக்கத்தில் இன்னொரு வேர்டை நீங்கள் தப்பாக அடிச்சிட்டிங்க, அந்த வேர்டை விட்டுட்டீங்கன்றது தெரிஞ்சிருச்சு, அடுத்ததுக்கு போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அது டிரான்ஸ்போசிஷன் எரராக மாறிடும். ஓகேவா? அப்போ ஹாஃப் எரராக கால்குலேட் ஆயிரும். ஓகேவா? சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் அடிச்சுட்டு வரீங்க, இப்போ ஐ ஹோப்னு இருக்கு, நீங்கள் ஐயை விட்டுட்டீங்க, ஹோப் அடிச்சிட்டீங்க. என்ன பண்ணுங்கன்னா பக்கத்துலேயே நீங்கள் ஐயோ விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த பக்கத்தில் நீங்கள் இந்த ஹோப்புக்கு பின்னாடி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அது என்ன ஆயிரும்னா ஹாஃப் எரர் ஆயிரும். புரியுதா? நீங்கள் இது ஐயை அடிக்காமல் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அது ஃபுல் எரர். புரியுதா? ஓகே, ஸோ அதுதான் சொல்ல வந்தேன். அதே மாதிரி தான் இங்கே ஒமிஷன் ஆஃப் லெட்டர்லையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஐ ஹோப்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இடையில நீங்கள் ஒரு லெட்டரை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆயிரும்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிரும். புரியுதா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ன்றப்ப என்ன ஆயிரும்னா அது வந்து ஃபுல் எரர் ஆயிரும். ஓகேவா? ஏன்னா HPEன்னு வந்துடும். புரியுதா? அப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அப்போ என்ன ஆயிரும்னா அது ஒரு ஃபுல் எரர் ஆயிரும். நீங்கள் அந்த இடத்துல
விட்டது நீங்கள் ஒரு ஸ்பேஸ் விட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அது ஸ்பேசிங் எரரில் இந்த கேட்டகரியில் வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆயிரும்னா இது ஹாஃப் எரரில் வந்துடும். புரியுதா? ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் நல்லது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஹாஃப் எரர் ஃபுல் எரர் இப்படி தான் வந்து எரரை கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் டோட்டலாக வரக்கூடிய அந்த எரர்ன்றது அவன் ஃபார்முலா சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா, இதுதான். ஸோ ஃபுல் எரர் ப்ளஸ் ஹாஃப் எரர் டிவைடட் பை 2 ஈக்குவல் டு டோட்டல் மிஸ்டேக். ஏன் நான் ஹாஃப் எரர் நீங்க வந்தா பெட்டர்னு சொல்றேன்னா, 2 ஹாஃப் எரர் சேர்ந்தா தான் ஒரு ஃபுல் எரர் வரும். புரியுதா? நீங்க ஒரு ஃபுல் எரர் விடுறதை விட நீங்க 2 ஹாஃப் எரர்ன்றப்ப பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் ஒரு எரர் நீங்க சேர்த்து அடிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ஓகேவா? அதனால தான் ஹாஃப் எரர் வந்து 2 அடிச்சாதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எரர் வரும்ன்றப்ப நீங்க அது வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க இந்த ஹாஃப் எரருக்கு ஏதாவது பண்ணலாமான்னு ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இதுக்கு அடுத்து இப்போ டைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதில் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ்லேருந்து எல்லாருமே சொன்னது என்னன்னா, அப்போ சஜஸ்ட் பண்ணது சோனி டியூட்டர். ஓகேவா? சோனி டைப்பிங் டியூட்டர் இந்த சாஃப்ட்வேர் தான் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. இதெல்லாம் நாங்கள் நிறைய பேர் வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வச்சிருப்பான்னா, இந்த மாதிரி நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி உள்ள போனோடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்க்கு ஏற்ற மாதிரி வந்து இன்டர்ஃபேஸ் வச்சிருப்பான். ஓகேவா? இதில் இந்த NTPC இங்கிலீஷ் டெஸ்ட் இருக்கா, இதுக்கு உள்ள போனாலே இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ள போனா NTPCல என்னென்ன மாதிரிலாம் அவன் வந்து கண்டிஷன்ஸ் வச்சிருக்கானோ, அதாவது எரர் கண்டிஷன்ஸ் வச்சிருக்கானோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இருக்கும். ஓகேவா? ஹாஃப் எரர் ஃபுல் எரர் எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். பேக் ஸ்பேஸும் டிசபிள் பண்ணி வச்சிருப்பான். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் தான் அந்த ப்ராக்டிஸ் பண்ணப்போ இதில் அக்யூரேட்டாக இருந்துச்சு. ஓகேவா? அந்த அவனோட இந்த எரர் கேல்குலேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் சிமிலராக இருந்துச்சு. ஸோ இதில் தான் நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக வரும். இதில் நம்ம எவ்வளோ நெட் ஸ்பீட் அடிச்சிருக்கோம், கிராஸ் ஸ்பீடு, அக்யூரசி, எரர் எவ்வளோ, ஸோ அதே மாதிரி ஃபுல் மிஸ்டேக் எவ்வளோ அடிச்சிருக்கோம், ஹாஃப் மிஸ்டேக் எவ்வளோ, டோட்டல் மிஸ்டேக் எவ்வளோ அப்படின்றது. ஸோ இவன் யூஸ் பண்ண அந்த ஃபார்முலா இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் இங்கே கொடுத்து வச்சிருப்பான். ஸோ டோட்டல் மிஸ்டேக் எவ்வளோ, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீட்டெயில்டாகவே இதில் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்துடும். ஓகேவா? ஸோ நம்ம இதை பார்க்கும்போது இன்னும் நம்ம எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணோம், இல்லை நம்ம இன்னும் எவ்வளோ அடிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 24 வேர்ட்ஸ் பெர் மினிட், இது சும்மா வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சது. ஓகேவா? ஸோ 24 வேர்ட்ஸ் பெர் மினிட் இருக்கா, அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பெட்டராக இருந்துச்சு. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது இதை விட நீங்கள் பெட்டராக இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதில் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து லாஸ்ட் டைம் பண்ணது, இது எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி இருந்தனால நான் இதை சொன்னேன். ஓகேவா? இல்லை வேறு எதுவும் இதே மாதிரி இன்டர்ஃபேஸில் இருந்துச்சு, இல்லை இதுக்கேற்ற மாதிரி NTPC ஸ்டைலில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சஜஸ்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து எப்படி பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ரிப்போர்ட்டாலாம் வராது. நீ இவ்வளோ அடிச்சிருக்க அவ்வளோ அடிச்சிருக்க இந்த மாதிரிலாம் வராது. வெறும் குவாலிஃபைட் ஆர் நாட் இந்த மாதிரி தான் வரும். ஸோ குவாலிஃபை இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபைடு அந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண அந்த டைப்பிங் டெஸ்ட்டுடைய குவாலிஃபைங் ஸ்டேட்டஸ். எப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், ரோல் நம்பர் இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேமு, ஸோ எந்த ஜோனில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க, என்ன லாங்குவேஜில் டைப் பண்ணுற, இங்கிலீஷா ஹிந்தியா, குவாலிஃபைங் ஸ்டேட்டஸ் என்ன. ஸோ குவாலிஃபைடுனா நீ வந்து டைப்பிங்கில் பாஸ் பண்ணியிருக்க, அவ்வளோதான். குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை இவ்வளோ தான் வரும். நீங்கள் வந்து எவ்வளோ வேர்ட்ஸ் பர் மினிட் அடிச்சிருக்க, எவ்வளோ வந்து எரர் விட்டுருக்க, அது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஓகேவா? அவன் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுவான், இதில் லாகின் பண்ணி பார்த்தாக்கா குவாலிஃபையா டிஸ்குவாலிஃபைடான்றது மட்டும்தான் தெரியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் இதை லாகின் பண்ணி உள்ளே போனப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லிங்க் வந்து எப்படி எக்ஸ்பயர் ஆகும்ன்றது தெரியும், கொஞ்ச நாள் தான் வச்சிருப்பான்றது. ஸோ நம்ம எப்போனாலும் எடுத்து பார்க்கணுன்றதுக்காக அப்போல்லாம் சேவ் பண்ணி வச்சது இன்னைக்கு உங்களுக்கு யூஸ் ஆகுது. ஓகேவா? வீடியோ போடுறதுக்கு யூஸ் ஆகுது. அதனால இதெல்லாம் எதெல்லாம் லாகின் பண்ணி போகிற மாதிரி இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா லிங்க் வந்து அவன் கொடுக்குறது 1 மாதமோ என்னமோ தான் கொடுப்பான், அதுக்குள்ளே எக்ஸ்பயர் ஆயிரும். ஸோ நீங்கள் எப்போனாலும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி டைப்பிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை கிளியர் பண்ணுறது ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்கன்னா, டைப்பிங் டெஸ்ட்டை குவாலிஃபை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். ஆனால் நீங்கள் ஈஸின்ட்டு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. இதை வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஜூலை 18 தான் வந்து அந்த இது ரிசல்ட் விட்டு அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 12 எக்ஸாமு. 25 நாள் கேப்பாக தான் இருந்துச்சு. அந்த 25 நாள் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் உண்மையாக சொல்ல போனாக்கா. ஆனால் அதுக்குள்ளேயே ஃபிங்கரிங் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்தாச்சு ஸ்பீடு. நான் கடைசி அடிச்சப்போ பார்த்தீங்கன்னா நான் எனக்கு நல்லாவே இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குது, 2100 கீ ஸ்ட்ரோக் வந்து அடிச்சிருந்தேன். ஓகேவா? ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 42 வேர்ட்ஸ் பெர் மினிட் அடிச்சிருந்தேன். ஓகேவா? எனக்கு அப்போ தெரியும் பேசேஜ் ஈஸியான பேசேஜ் தான் வச்சுருந்தாங்க.
பெரிய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணல. அதனால வந்து எனக்கு முடிச்சோடனே தெரிஞ்சு எந்த எரருமே இல்லை அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து இதில் வந்து குவாலிஃபை ஆயிடலான்றது தெரிஞ்சிச்சு. ஸோ இதில் நீங்கள் மிஸ்டேக் விட்டீங்கன்னா தான் நீங்கள் பயப்பட வேண்டிய இது வரும், ஐயோ நம்மளுக்கு வருமா வராதுன்ட்டு. அதனால பொறுமையாக பதட்டம் இல்லாமல் அடிச்சிங்கன்னா ஈஸியாக ப்ராக்டிஸ் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? நீங்கள் டெய்லியுமே காலையில் நான் ரொம்பலாம் ஒன்றும் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணல, ஃப்ரெண்ட்ஸ் கேட்டகரி யாருக்கிட்ட யாருமே சரி ரொம்பலாம் ப்ராக்டிஸ் பண்ணல. காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் ஒரு 1 மணி நேரம், அவ்வளோதான், ரொம்பலாம் கிடையாது. இவ்வளோதான் ப்ராக்டிஸ் பண்ணது. 10 டேஸில் வந்து ஃபிங்கரிங் லேர்ன் பண்ணியாச்சு. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டியது என்னென்னா ஃபிங்கரிங் ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ஓகேவா? ஸோ மிடில் ரோ, அப்பர் ரோ, லோயர் ரோ, இதுக்கு நீங்கள் கிளாஸ் போகணுமா அப்படின்னு கேட்டால் தயவு செஞ்சு போகாதீங்க. என்னோட சஜஷன் அதுதான். ஓகேவா? டைப்பிங் இன்ஸ்டியூட் நம்ம போகணுமா இல்லை வந்து கிளாஸ் போகணுமானா கண்டிப்பாக தேவையே இல்லை. நீங்கள் வெறும் கீபோர்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஏன்னா டைப்பிங் நீங்கள் இன்ஸ்டியூட் போய் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அது மிஷினில் அடிப்பீங்க. உங்களுக்கு மிஷின் கொடுக்க மாட்டான், கீபோர்டு தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ மிஷின் கொடுக்க மாட்டான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாமே கீபோர்டு. மிஷினில் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இருக்கும்னா ஸ்டெப் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த ஸ்டெப்ஸுக்கும் இதுக்குமே வேரியேஷன் இருக்கும் கீபோர்டுக்குமே. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது டேரெக்டாக நீங்கள் கீபோர்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதே இதில் நீங்கள் அங்கே போய் அடிக்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லேப்டாப்பில் அடித்து பழகாதீங்க. ஓகேவா? லேப்டாப்பில் உள்ள கீபோர்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தனியாக ஒரு கீபோர்டு வந்து வாங்கியிருந்தோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா இதில் என்கிட்ட இருந்தது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் லெவல் கீபோர்டு இருந்துச்சு, ஹார்டாக இருக்கும். ஸோ புதுசாக ஒன்று வாங்கியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மீடியம் டு சாஃப்ட் லெவல் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே சென்டரில் என்ன மாதிரி கீபோர்டு இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவன் வந்து நம்மளுக்காக புதுசாலாம் வாங்கி வச்சிருக்க போகிறது கிடையாது, இருக்கிறதா வச்சிருப்பான், ஆல்ரெடி எங்கே யூஸ் பண்ணதான் வச்சிருக்க போகிறான். அப்போ அது ஹார்டாக இருந்துச்சுன்னா கீ வந்து அந்த அளவுக்கு ப்ரெஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ ஹார்ட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணோம். ஒருவேளை கொஞ்சம் கீ வந்து நல்லா ப்ரெஸ் ஆச்சுன்னா நம்ம அதுவும் ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு 2 இதுலேயும் நான் காலையில் வந்து ஹார்ட் லெவல் கீபோர்டு ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து அந்த கீ வந்து ஈஸியாக ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கிற இதில் கீபோர்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதனால நீங்கள் கீபோர்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லேப்டாப்பில் இருக்க கீலாம் சாஃப்ட் கீ. ஓகேவா? சாஃப்டாக இருக்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கே போய் நீங்கள் ஹார்டாக இருக்கிறத நீங்கள் ஏறி நீங்கள் குதிச்சுக்கிட்டு இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் கீ அமுங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஹார்ட் லெவல் இதில் நீங்கள் ரெண்டுலேயுமே ப்ராக்டிஸ் பண்ணி பழகினா தான் உங்களுக்கு அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆக முடியும், டக்குன்னு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இன்னொன்று, அதே மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் நடக்குன்றப்ப அந்த 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா கடன்னு அடிக்கிற சவுண்டு தான் நம்மளுக்கு காதில் கேட்டுகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த 10 நிமிஷத்துக்கு நீங்கள் டைப்பிங் டெஸ்ட்டு அடிச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. இதே லெவலில் நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த கீ ப்ரெஸ்ஸிங் இது சவுண்டே நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த மென்டாலிட்டியில் போய் அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க இந்த டைமர் ஸ்டார்ட் ஆகும் போதே கடன்னு சவுண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அதுலேயே நீங்கள் இன்னொன்று நர்வஸும் ஆகிடக்கூடாது. பதட்டப்பட்டீங்கனாலே பார்த்தீங்கன்னா கீ தப்பாக வந்து ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த எஃப்க்கு பதிலாக பக்கத்தில் உள்ள டி அமைக்கிடுவீங்க, இல்லை ஜி அமைக்கிடுவீங்க. இந்த மாதிரிலாம் போச்சுனாலே ஒரு ஃபுல் எரர் ஆயிரும். அதனால் பதட்டப்பட்டால் டைப்பிங்லாம் நான் வந்து கஷ்டம். ஓகேவா? ஏன்னா இதில் எனக்கு தெரிஞ்சு ஹையர் டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் போய் ஹையர் முடித்தவங்க கூட பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்டில் டிஸ்குவாலிஃபை ஆகியிருக்காங்க. ஓகேவா? ஸோ டைப்பிங் இன்ஸ்டியூட்டே போகாமல் வெறும் கீபோர்டில் ப்ராக்டிஸ் பண்ணவங்க கூட நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் கீபோர்டில் இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. இன்ஸ்டியூட் போகணும் அது இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு அப்படி போகாதீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஃபிங்கரிங் லேர்ன் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அவனே நீ அந்த சாஃப்ட்வேருக்குள்ளே போனாலே அவனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெட்டரும் எந்தெந்த கீழே வைக்கணும், எந்தெந்த கீஸ் எல்லாம் எந்தெந்த விரல் வந்து அதில் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னும் ப்ராக்டிஸ்லாம் நிறையாவே இருக்கும். லேர்ன் பண்ணுறதுக்குலாம் நிறையா இது இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 நாளில் கற்றுக்கலாம். ஓகேவா? ஃபிங்கரிங் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் ஸ்பீடு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எரர் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எனக்கு லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ஒரு 2-3 நாளில் தான் பார்த்தீங்கன்னா கடைசி நாளுக்கு முன்னாடி நாள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்க்குறேன் எனக்கு 40 வேர்ட்ஸ் கிட்டக்க தொட்டுச்சு. 40 வேர்ட்ஸ் per minute வந்துச்சு. ஓகேவா? ஸோ அதை தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 நாள் தான் ப்ராக்டிஸ் பண்ணுது. ஆனால் உங்களுக்கு இப்போ இருக்கிற டைம் நிறையாவே டைம் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஃபிங்கரிங் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரர் ரெடியூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் 30-35ன்றதெல்லாம் சர்வசாதாரணமாக கொண்டு வரலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இதை சொன்னது. ஓகேவா? இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. டைப்பிங்கில் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 40% தான் பாஸ் ஆயிருந்தாங்க. ஓகேவா? குவாலிஃபை ஆயிருந்தாங்க. அதுலேயும் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாகவும் இருந்தாங்க. நான் வந்து கண்டிப்பாக வந்து கிளியராக பண்ணிடுவேன் அப்படின்லாம் இருந்தேன். ஆனால் ஏன் வந்து எனக்கு டிஸ்குவாலிஃபை ஆச்சு அப்படின்றது தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதில் விடுற ஸ்டேட்டஸே பார்த்தீங்கன்னா குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைன்னு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் என்ன உங்களுக்கு எவ்வளோ அடிச்சா என்னன்னு கூட தெரியாது. ஓகேவா? அதனால் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் தைரியமாக
டிவிக்கு போகலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அடுத்து கட் ஆஃப் வந்து சாரி அந்த டைப்பிங்கோடைய இது போகிறதுக்கான கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணிட்டான் அப்படின்னா அடுத்து வந்து வேகமாகவே வச்சிருவாங்க. ஸோ டைம் வந்து 20 நாள் 25 நாளைக்குள்ளே வச்சிருவாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அப்போ அடிச்சுக்கலான்னு விட்டிங்கன்னா கஷ்டம். ஓகேவா? இப்போ இருந்து நீங்கள் ஒன்றும் வேணாம், ஒரு 2 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஓகேவா? ஸோ இல்லை டைம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட நீங்கள் இப்போதைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அடுத்து ஃபர்தராக விட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, 3 ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுடைய இதுபடி. ஓகேவா? ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறதா நல்லது. ஓகேவா? ஓகே, ஸோ இதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.